ஹலோ காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே தமிழ்மோட்டோ யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா ஆக்டிவா 3G அந்த மாடலினுடைய இன்ஜின் இது. ஸோ இந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி வந்து சீஸ் ஆகி போச்சு. அதனால் நாங்கள் இன்ஜின்லாம் பிரிக்க வேண்டியது வந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புஷ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த புஷ்ஷை வந்து நம்ம கழட்டிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புதுசு வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு புஷ் மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் வந்து வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு 4 புஷ் பக்கம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த புஷ்ஷையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கழட்டிட்டு அதில் ரீப்ளேஸ் பண்ண போகிறதுல இதுவும் ஒன்று. ஸோ இதை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ணி திரும்ப வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பியூட்டேன் கேஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேரோட ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த பியூட்டேன் கேஸ் வந்து வேணுங்கிறவங்க நான் கீழே அமேசான் லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சபிள் அண்ட் டிட்டாச்சபிள் டைப்பு, அந்த மேலே இருக்கிற கேப்பு. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாபு கொடுத்துருப்பாங்க. அந்த நாபை வந்து நம்ம லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைட்டர் வச்சு பற்ற வச்சோம் அப்படின்னா நெருப்பு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவ்வளோதான் பற்றிக்கிச்சு. பட் அந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனல் மாதிரி வர்றதுனால நமக்கு வீடியோவில் வந்து கிளியராக தெரியல. ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படி வந்து நம்ம ஹீட் பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப கிச்சுன்னு அந்த சேசிஸில் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த இன்ஜினுடைய காம்பனண்ட்டில் பிடிச்சிருக்கக்கூடிய அந்த புஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டிங்னால வந்து லைட்டாக அதனுடைய அந்த பிடிப்பு தன்மை வந்து இழக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து ஃபோர்ஸ் கொடுத்து அதில் நம்ம கரெக்டான ப்ராப்பர் டூல் வச்சு தட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த புஷ்ஷை வந்து வெளியே எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அந்த நெருப்பு வர்றது வந்து கொஞ்சம் கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கண்டினியூஸாக வந்து நம்ம இந்த கேஸ் வந்து ஃபுல்லாக அடிக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காற்று அடிக்காத மாதிரியான இடங்கள்ல இருக்கணும். ஒருவேளை எதிர்காற்று அடிச்சிச்சு அப்படின்னா இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெருப்பு வந்து ரிட்டர்ன் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் சடனாக வந்து ஆஃப் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவீங்க. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவு க்ளோஸ்டு ரூமில் வச்சு நம்ம வந்து இந்த ஒர்க் பார்க்குறது ரொம்ப நல்லது. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து மெட்டீரியல் வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அந்த புஷ்ஷை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபுல்லாக வந்து ஒரு அதுக்கு தகுந்த ஒரு டூல் வச்சிருக்கோம். ஸோ நாங்க வந்து யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பியரிங் புல்லர்ல வரக்கூடிய அந்த கிட்டு டைப் இது. ஸோ அத யூஸ் பண்ணி நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம சுத்தியல் வச்சு மேல வந்து தட்டி அந்த புஷ்ஷை வந்து இப்போ நம்ம வெளியில எடுக்குறாங்க நம்ம ட்ரெய்னீஸ். ஸோ அதத்தான் நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கேமரா பக்கத்துல சுத்தியல் வந்து போகுதுடா. இந்த போன் ஓடுது. சென்டர் கேசிங்கில் வச்சுருக்கோம். சென்டரில் வச்சுருக்கோம். இன்னும் அந்த பக்கம் ஓம்ஸில் லைட்டாக தட்டி அடிங்க. அவ்வளோதான் வந்துச்சு. ஸோ இப்போ ஓல்டு புஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பசங்க வந்து தட்டின தட்டில் வந்து வெளியில் வந்து வந்துருச்சு. ஸோ அதை இப்போ நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஸோ அவங்க புது புஷ் வந்து எடுக்க பார்க்குறாங்க. இப்போ இந்த ஓல்டு புஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹீட் பண்ணதுனால உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரப்பர் மெட்டீரியல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உருகி இருக்குது, மெல்ட் ஆயிருக்கு. ஸோ அது உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலே கிளியராக தெரியும். ஸோ இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புது புஷ் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த புது புஷ்ஷை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே இறங்கிரும். ஸோ அந்த மெட்டீரியல் வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது லைட்டாக எலாபரேட் ஆகும். அப்படி எலாபரேட் ஆகிறதுனால நம்ம புஷ் வச்சு தட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக என்ன பண்ணிடும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து இறங்கிரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் அந்த பியூட்டேன் கேஸஸை யூஸ் பண்ணி நமக்கு மறுபடியும் பற்ற வச்சு இப்பயும் அனலில் வந்து ஹீட் ஆகுது. பட் வந்து நமக்கு அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் வந்து நமக்கு அந்த வரக்கூடிய நெருப்பு வந்து கண்ணுக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் வெறும் இதை மட்டும் பியூட்டேன் மட்டும் பக்கத்தில் வைக்கிற மாதிரி தெரியுது. பட் அந்த அனலில் என்ன ஆகுது அப்படின்னா சுற்றி வந்து ஃபுல்லாக வந்து ஹீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புஷ்ஷை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அடித்து இறக்க போகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பழைய புஷ்ஷை வந்து ஃபுல்லாகவே நம்ம ஹீட் பண்ணி வெளியில் எடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஹீட் பண்ணி இப்போ திரும்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா புது புஷ் வச்சு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புது புஷ் வந்து நீங்கள் வச்சு தட்டி இறக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா பக்கமும் ஈவனாக வந்து தட்டுறோமா அப்படிங்கிறத வந்து ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இறக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு பக்கம் கிராஸாக ஏற்றி அதுக்கப்புறம் அதை மறுபடியும் வந்து அந்த மட்டத்தை வந்து கரெக்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து கரெக்டாக அந்த புஷ்ஷை வச்சு சென்டர் பார்த்து கரெக்டாக ரீப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க, ஒரு தடவை வந்து நீங்கள் இந்த ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியான ஒர்க் வரும்போது.
அதே மாதிரி தட்டுறதுக்கு வந்து ஈவனான தட்டுற மாதிரி இருக்கக்கூடிய டூலாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த பியரிங் புல்லர் கிட்டில் வரக்கூடிய டூல் கூட கீழே ஒரு கப்பு போட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தட்டியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக இறங்குறத வந்து உங்களால் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க முடியும். ஸோ ஈவனாக வந்து தட்டி இறக்கிக்கணும். அப்படி இறக்கிட்டோம்னா நமக்கு புஷு போய் கரெக்டாக உட்காந்துக்கும். ஒரு சிம்பிளான ப்ராசஸ் ஒர்க் தான். பட் இருந்தாலும் இதை பற்றி நம்ம வீடியோ பதிவு போட்டதில்லை அப்படிங்கிறனால நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். அண்ட் இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். அண்ட் அந்த பியூட்டேன் கேஸ் உங்களுக்கு வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் பை லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.